உங்க கேள்விக்கான ஆன்சர். நமக்கு ஏன் விக்கல் வருதுன்னு சொல்லிட்டு ஜெசிகா ஜோதி, செல்வராஜ் கே, தமிழ் செல்வன், உமாதேவி இவங்க எல்லாம் கேட்டிருக்காங்க. என்னால முடிஞ்ச வரையும் ஷார்ட்டா சிம்பிளா சொல்றேன். முதல்ல நமக்கு விக்கல் வரதுக்கு சில காரணங்கள் இருக்குங்க. அது என்னென்ன அப்படின்னா, நம்ம ஸ்பீடா சாப்பிடுறது, திடீர்னு நம்ம பாடி டெம்பரேச்சர் சேஞ்ச் ஆகுறது, சடனா ரொம்ப சந்தோஷப்படுறது, இல்லனா திடீர்னு ரொம்ப சோகத்துக்கு போயிடுறது. இது மாதிரியான சிச்சுவேஷன் வரப்பதான் நமக்கு விக்கல் வருதுங்க. இங்க என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம ஹார்ட்டுக்கும் ஸ்டொமக்குக்கும் நடுவுல டயப்ரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். நம்ம மூச்சு இழுக்கிறப்போ அந்த டயப்ரம் நம்ம செஸ்டோட கான்ட்ராக்ட் ஆகி சுருங்கும். இதுவே நம்ம மூச்சை வெளியே விடுறப்போ அது ஒரிஜினல் ஸ்டேஜுக்கு போயிடும். அதாவது ரிலாக்ஸா இருக்கும். இப்போ நான் முன்னாடியே விக்கல் வரதுக்கான காரணங்கள் சொன்ன பாத்தீங்களா, அந்த காரணங்கள்ல ஏதாவது ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க சடனா ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆனீங்கன்னா நம்மளோட பிரெயின் வந்து கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அந்த மாதிரி அது கன்ஃபியூஸ் ஆச்சு அப்படின்னா நமக்கு ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மியா இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மூளை நினைச்சுக்கும். உடனடியா நம்ம பிரெயின் டயப்ரமுக்கு ஒரு சிக்னல் அனுப்பும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி மூச்சை இழுக்கிறப்போதான் டயப்ரம் செஸ்டோட கான்ட்ராக்ட் ஆகும். சோ இப்போ டயப்ரம் என்ன பண்ணும் அப்படின்னா, மூளை இப்போ நமக்கு உடனடியா ஆக்சிஜன் வேணும் அப்படின்னு சொல்லி சிக்னல் அனுப்பியிருக்கு. அதனால நம்மளே இப்போ செஸ்டோட வேகமா கான்ட்ராக்ட் ஆகி ஆக்சிஜனை உள்ள இழுப்போம் அப்படின்னு சொல்லி அது வேகமா செஸ்டோட கான்ட்ராக்ட் ஆகும். அப்படி அது கான்ட்ராக்ட் ஆகிறதா விக்கல். அது சடனா கான்ட்ராக்ட் ஆகிறப்போ நம்ம சடனா காத்த வேகமா உள்ள இழுப்போம். அப்படி நம்ம காத்த ரொம்ப வேகமா இழுக்கிறப்போ நம்ம வோக்கல் கார்டு வழியா அந்த காத்து வேகமா உள்ள போவோம். அதனாலதான் நமக்கு ஹிக் அப்படின்னு சத்தம் வருது.